ஏற்காடு போகிறோம். ஹாய் guys, வெல்கம் டு மை vlog. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு போக போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் ட்ரிப் பைக்கில், அதுவும் இப்போ நிற்க பாருங்க, அதுவும் தமிழ் மணி கூட இன்னும் 2 பேர் வர மாதிரி இருக்குது. அவனுக்கு வந்து வேலூர் வந்துடுறேன்னு சொன்னாங்க. சரி, நம்ம வேலூர் போய் கண்டினியூ பண்ணலாம். ஃபைனலி வண்டி எடுத்துன்னு கிளம்பியாச்சு. ஸோ பெட்ரோலும் டேங்க் ஃபுல் பண்ணியாச்சு. இப்போ வந்து கிளம்ப வேண்டியதான். அங்கே வந்து ஒரு காலையில் 5:30 கிளம்பணும். ஸோ வந்து இன்னும் லைட்டிங் வரல. ஸோ லைட்டிங் ப்ராப்பராக வந்தோன்னா ப்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்போட ஃபஸ்ட்டு டோல் வந்துட்டோம். இங்கே வந்து வேலூர் தாண்டி இருக்கிற டோலு. ஸோ டோல்லலாம் வரும்போது ஜாக்கிரதையாக வாங்க, ரொம்ப ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு மேக்ஸிமம் 25-20 மேலே போகாதீங்க. ஸ்பீட் டோல்ஸ்லாம் க்ராஸ் பண்ணும்போது டிராஃபிக் இருந்துச்சுன்னா ரொம்ப மோசம். ஃபைனலி ஆம்பூர் வந்தாச்சு. பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது. இங்கே போயிட்டு வரும்போது பார்த்துக்கலாம். எப்படியோ வேலூர்லேருந்து ஆம்பூர் வந்துட்டோம். ஸோ ஆம்பூரில் ஒரு டீ பிரேக் போட்டு நெக்ஸ்ட்டு கிளம்ப வேண்டியதான். பார்த்தீங்கன்னா நம்ம பிரேமும் ஸ்ரீராமும் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் போனேன் ஏற்காடுக்கு. ஸோ வண்டிலாம் ரொம்ப கூல் டவுன் ஆயிடுச்சு. ஸோ கிளம்பலான்னு வண்டி எடுத்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கே ஆம்பூர்லேருந்து கிருஷ்ணகிரி என் ஃப்ரெண்டு ஓட்ட போகிறான். ஸோ பார்த்து ஓட்டுறான்னு சொல்லிட்டு எப்படியோ உக்காந்துட்டோம் பிரியாணி. பார்க்குற செகண்ட் டோல் கேட் இது. இங்கே பாருங்கள் இந்த மலை வியூவை பாயிண்ட்டு. இங்கே கிருஷ்ணகிரி கிட்ட வர ரூட்டில் இதுதான் சார். ஃபைனலி கிருஷ்ணகிரி வந்துட்டோம். எப்படியோ கடைசியாக சாப்பிட்றதுக்கு உட்காந்து சாப்பிட்டே இருப்போம். திடீர்னு கேமரா எல்லாம் இட்லி பூரி வாங்கிட்டாங்க. வந்து தோசை. ஸோ கிருஷ்ணகிரி இதுதானே கிருஷ்ணகிரி திரும்புகிற இடம். நம்ம இப்போ லெஃப்ட் எடுத்தோன்னா சேலம் வந்து ஒரு 110 கிலோமீட்டர்ஸ்னு நினைக்கிறேன். ஸோ லெஃப்ட் எடுக்கிறோம். அப்படியே ரைட் எடுத்தோன்னா நம்மளுக்கு பெங்களூர் போகிற ரூட் அது. ஸோ லெஃப்ட் எடுத்தாச்சு. ஸோ சேலம் வந்து ஒரு 110 கிலோமீட்டர்ஸ்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், எனக்கு போர்டு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஸோ எப்போவுமே சர்வீஸ் ரோட்டில் போனீங்கன்னா வெறும் ஸ்லோவாக போங்க, ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நிற்பாங்க. நிறைய பேர் நம்ம பிள்ளைங்க மாதிரி வந்து நடுவில் விடுவாங்க. ஸோ ரேஸ்லாம் பண்ணாதீங்க. ஹைவேயில் ஓட்டும் போது நம்ம ஒரு க்ரூசிங் ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுறோன்னா அதே ஸ்பீடில் போங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சேலம் வந்து 112 கிலோமீட்டர்ஸ். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூந்தோட்டம் மாதிரி நான் அருமையாக இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே ஒயிட் ஃப்ளவர்ஸ், அங்கே எல்லோ ஃப்ளவர்ஸ்னு செம்மையாக இருக்குது. சரி, ஹைவேல ஒரு பிரேக் போடலாமே நின்னோம். பசங்க பார்த்தீங்கன்னா அங்கே வண்டி பெட்ரோல் இல்லாமல் நின்று போச்சு போல். அவங்க வெறும் 500 தான் அடித்தானுங்க. ஸோ வெயிட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலை ஏறத்துக்கு ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது. இது வேறு ரோடு போல். பின்னாடி பக்கம் மலை பின்னாடி பக்கம் வர ரோட்டில் ஏற விட்டாங்க. 15 கிலோமீட்டர் கம்மியாக இருக்குது. பின்னாடி ரோட்டில் ஏற விட்டாங்க. நம்ம ஒன்றா வரும்போது அந்த ரோட்டில் வரலாம். இப்போதைக்கு மேலே போயிட்டு ரூம் புக் பண்ணிட்டு இருக்கோம். மேலே ரூமுக்கு போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். டாட்டா. எப்படியோ வந்துட்டாங்க பசங்க கடைசியாக. சரின்னு மலை ஏறத்துக்கு ஆரம்பிச்சிட்டோம். சரி, மலை ஓட்டும் போது புல்லட் வந்து அருமையாக ஏறுது. ஆனால் நம்ம வண்டி தான் கியர் மாற்றி போட வேண்டியதாக இருக்குது. ஸோ கடுப்பாகுது. ஐயோ, ஆஃப் ரோடெலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. மோசமாக இருக்குது ரோடு. ஆனால் பரவாயில்லைங்க. ஒரு நல்ல ஒரு ஃபாரஸ்ட் உள்ள நல்ல ஒரு ஸ்மால் ரோட்டில் போகிற மாதிரி செம்ம ஒரு ஃபீலிங் இருந்துச்சு பின்னாடி ரோட்டில் போனதுனால. ஆனால் அந்த சைடு ரோடு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இது என்னது வால் பிரேக்கர்ஸ் அந்த இது தடுப்புலாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் இறங்கும் போது தான் அந்த பக்கம் இறங்கணும். ஸோ ஏறும் போது இந்த இதில் தான் இறங்கணும். இது நல்லாயிருக்கும், நல்லா ஃபாரஸ்ட் ஏரியா உள்ள போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த சைடும் 20 ஏர்பின் பெண்டு, இந்த சைடும் 20 ஏர்பின் பெண்ட். ஸோ ஆனால் அந்த ரோட்டில் வந்து உங்களுக்கு கிராஸ் பண்ணத்துக்கு அருமையாக இருக்கும். இந்த ரோட்டில் கொஞ்சம் கடுப்பாகுது. நிறைய இடத்துல வந்து சரியாக மெயின்டைன் பண்ண காணும் ரோட்ஸை. ஃபைனலி பாதி மலை இப்போ தான் ஏறியிருக்கோம். ஐயோ சத்தியமாக இந்த இன்னொரு ரோடு இருக்கும், அதில் மட்டும் வந்துடாதீங்க, ரொம்ப மோசமாக இருக்குது ரோடு. பழைய ரோடு இது. வந்தீங்கன்னா சேலம் போயிட்டு அந்த சைட்லேருந்து வாங்க, ரொம்ப மோசம். டேஞ்சரஸ் ரோடு. சைடில் பிளாக்கர்ஸ் கூட இல்லை. அதை பார்த்தோம் எங்கேருந்து வியூ இருக்கும். இங்கே பாருங்கள், ஊட்டியில் போகிற மாதிரியே இருக்குது பாருங்கள், செம்மையாக. டபுள் சைடும் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா, நடுவில் ரோடு, காதில் வேறு பாட்டு கேட்டுனே வரேன் ஒரு சைடு. வேறு லெவல் ஃபீலுங்க. ஏற்காடுக்கு போனீங்கன்னா இந்த ரோட்டில் வேணும்னா போங்க, இல்லைன்னா நார்மல் ரோட்லேயே போங்க. உங்களுக்கு நார்மல் ரோடே பெஸ்ட்டு கம்பேர் டு திஸ். இல்லைன்னா அந்த லாரி மேலேயே ஏற்றிருப்போம், போகிறதுக்கே வழி இல்லைங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் அப்படியே ஜம்ப் பண்ணியே இருந்துக்கிறேன் பாருங்க. என்னதான் கம்பெனி இல்லை காலேஜ் படிக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணால் எங்கன்னா ஒரு பைக் எடுத்துகிட்டு போயிடுங்க. லாங் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஆகிட்டுனா பைக் எடுத்துகிட்டு ஒரு லைக் 50 கிலோமீட்டர்ஸ் இல்லை 100 கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா கூட உங்களுக்கு செம்ம ஒரு ஃபீலாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே மைண்ட் ஸ்ட்ரெஸ் ஃபஸ்ட் அது மாதிரி இருக்கும். அது ஹில் ஸ்டேஷன்ஸ்லாம் வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பங்கமாக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் ஸ்லோவாகவே போவோம், எல்லாத்தையும் இயற்கையை ரசிச்சுட்டு போவோம். சொல்ல மறந்துட்டேன், போகும்போது ஒரு காட்டு மாடு பார்த்தோங்க, செம்ம. நான் உங்களை வேணால் பிக்சர் மேலே போடுறேன், ஆனால் நாங்கள் ஃபோட்டோ நின்று எடுக்கல. என்னடா நல்லா போகிற ரைடில் எதுவும் மக்கள், என்னடா ரைடு ரொம்ப நல்லா போயினக்கேன்னு பார்த்தேங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம புல்லட் வந்து நின்றுடுச்சு. சரி என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு பார்ப்போம். கடைசியாக வண்டி பார்த்து கிளம்பியாச்சு. ஸோ ரைடை கண்டினியூ பண்ணலாம். ஓ ஓ ஓ இந்த பாருங்கள், இந்த சைடு ஒரு ரைட் சைடில் செம்ம ஒரு மலைங்க. இப்போ வந்து 2வது மலை தாண்டி போயின்னு இருக்கோன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் மேலே போய் ரீச் ஆகிறதுக்கு ரூம். பசங்க நின்றுக்கிறாங்களேன்னு பார்த்தா இன்னும் இங்கெல்லாம் நிற்க மாட்டானுங்களே, எது வியூ பாயிண்ட் இருக்கான்னு பார்த்தா கடைசியில் போலீஸ் நின்றுக்கிறாங்க. நாங்கள் வந்து எல்லாம் ஹெல்மெட் போட்டுட்டு பக்கவாக தான் போயிருந்தோம். அப்பயும் நிறுத்திட்டு என்ன கேட்டாங்கன்னா எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து வேலூர்லேருந்து வரோம். சரி இன்றைக்கி சாட்டர்டே சண்டேனால ஒரு டூர் ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணி வரணும்னு சொன்னாங்க அவங்ககிட்ட. கடைசியில் சரி வேலூர்லேருந்து வரீங்களா, சரி போங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் எல்லாம் கரெக்டாக தான் வச்சுருப்பீங்க நம்பிக்கையில் விட்டாங்க. ஓகே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏலகிரி ரீச் ஆகிட்டோம். இதுதான் டவுனோட மெயின் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கிற ரோடு. நம்ம வந்து டிஜி ரெசார்ட்னு ஒரு ரெசார்ட்டை வந்து புக் பண்ணியிருக்கோம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரெசார்ட்னு சொன்னால் அதுதான். இப்போதைக்கு இந்த பிளாகை நான் இங்கேருந்தே ஸ்டாப் பண்ணுறேன். இதுலேருந்து பார்ட் 2ல் பாருங்கள். ஓகே பாய்.